சினிமா சான்ஸ் ஹெட்லைன் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கிறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா மறக்காம கீழே ரெட்ல சப்ஸ்கிரைப் பட்டனும் கூட வர அந்த பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒவ்வொரு வீடியோ உங்க நோட்டிபிகேஷனுக்கு வரும். நீங்க இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம என்னுடைய விஜே மிமிக்ரி விஸ்வா இந்த இன்ஸ்டாகிராம் ஐடியை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு பர்சனலா வந்து ஆடிஷன் அப்டேட், மீடியா சம்பந்தமான ஆப்பர்ச்சுனிட்டி அப்டேட்ஸ் இது எல்லாமே என்னோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில ஷேர் பண்ணுவேன். சோ மறக்காம அதையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா அதுல போற அப்டேட்ஸும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு என்ன ஆடிஷன் பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பிரபலமான சேனலான SS மியூசிக் இந்த சேனலுக்கு பாத்தீங்கன்னா நிறைய வேக்கன் போட்டுருக்காங்க. அண்ட் அந்த வகையில பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து வீடியோ ஜாக்கி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் CG அண்ட் VFX பண்றவங்கன்னா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வீடியோ எடிட்டிங் பண்றவங்க வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் கேமராமேன் கேட்டிருக்காங்க. இந்த ஆடிஷன் டைரக்டா போய் நீங்க அட்டெண்ட் பண்ணணும். ஆடிஷன் எப்ப நடக்குது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நவம்பர் 1 முதல் நவம்பர் 3 வரை நடக்குது. இந்த 3 நாள்ல எந்த நாள் நீங்க ஃப்ரீயோ நீங்க போய் டைரக்டா அட்டெண்ட் பண்ணலாம். ஆடிஷன் டைமிங் பாத்தீங்கன்னா காலை 11 மணி முதல் மாலை 6 மணி வரை ஆடிஷன் நடக்குது. இதுக்குள்ள நீங்க எப்ப ஃப்ரீயா இருக்கீங்களோ போய் அட்டெண்ட் பண்ணுங்க. அட்ரஸ் நோட் பண்ணிக்கோங்க. 3rd floor ட்ரிப்ளிகேன் ஹை ரோட் ட்ரிப்ளிகேன் சென்னை. கரெக்டான லொகேஷன் பாத்தீங்கன்னா கீழே கூகுள் மேப் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இதுல வேற ஏதாவது டவுட்னா அவங்க இமெயில் ஐடி அண்ட் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. இமெயில் ஐடி நோட் பண்ணிக்கோங்க, hr@ssbus.com. ஸோ கான்டாக்ட் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, 8204666266. இந்த ஆடிஷன் அட்டன் பண்ற எல்லாருக்குமே எங்களுடைய சினிமா சான்ஸ் ஹெட்லைன் சேனல் மூலமாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இது போன்ற ஆடிஷன் வீடியோ மற்றும் மீடியா சம்பந்தமான ஆப்பர்ச்சுனிட்டி அப்டேட்னா தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. இன்னும் நிறைய ஆடிஷன் சம்பந்தமான அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னா இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா என்னோட ஐடி விஜே மிமிக்ரி விஸ்வா இந்த இன்ஸ்டாகிராம் ஐடியை மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா ஆடிஷன் சம்பந்தமான நியூஸ்னா ஷேர் பண்றேன். ஸோ மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.